हेलो स्टूडेंट्स वेलकम टू वन प्लस वन चैनल इनके नम्बर वीडियो ला सेवेंथ स्टैंडर्ड चैप्टर वन नंबर सिस्टम ला एक्सरसाइज 1.4 ला उल्ला 6 टू 13 सम्स पाक पोरो इदु वंदु पेज नंबर 23 ला इरुक्कु थर्ड टर्म पोर्शंस போன வீடியோல நம்ம சேம் எக்ஸசைஸ்ல 5th சம் வரைக்கும் பார்த்திருக்கோம் வீடியோ மிஸ் பண்ணவங்க கண்டிப்பா பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க கிளாஸ் 7 சாப்டர் 1 நம்பர் சிஸ்டம் டம் 3 அப்படிங்கற பிளேலிஸ்ட்ல இருக்கும் ஏனா கண்டினியூஷனா சம்ஸ் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பா இது புரியும் சோ இதுக்கு முன்னாடி உள்ள சம்ஸ்லாம் பார்த்தாதான் இதுவும் உங்களுக்கு புரியும் சோ கண்டிப்பா மறக்காம அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் இந்த வீடியோ பாருங்க वीडियो को नम्बर चैनल सब्सक्राइब पड़ा सब्सक्राइब पड़ी वो कूड़े बेल आइकॉन सेलेक्ट पड़को अब मारे इंट्रस्टिंग वीडियोसा उ मिस् पड़ा पाक वांग नम्बर वीडियो को सिक्स्थ सम इलामें वर्ड प्रॉब्लम्स ओके डिवाइड 9.55 केजी ऑफ स्वीट अमोंग फाइव चिल्ड्रन हाउ मच विल ईच चाइल्ड गेट अब केटर फर्स्ट नम्बर क्वेश्चन वो अंडरस्टैंड पड़ा डिवाइड पड़ सोलेंगे कुत्तरा डिवाइड अब 9.55 केजी ऑफ स्वीट 9.55 किलोग्राम स्वीट वेट वो अंजु पे वो शेर पड़ सोलरा हाउ मच विल ईच चाइल्ड गेट அப்ப என்ன பண்ணனும் இதுல இருந்து இந்த டிவைட் பண்ணா முடிஞ்சிருச்சு ஏனா வந்து இந்த இத வந்து ஈக்குவலா ஷேர் பண்ணனும் அப்ப இதுல இருந்து இந்த டிவைட் பண்ணனும் ஓகே சோ நம்ம வந்து ஸ்டெப்ஸ் எழுதிரலாம் டோட்டல் நான் எழுதிருக்கேன் பாருங்க ஸ்டெப் நீங்க எப்படி வேணாலும் எழுதிக்கலாம் யுவர் விஷ் சோ டோட்டல் weight of sweet வந்து எவ்வளவு 9.55 kg நம்பர் ஆஃப் children வந்து 5 கரெக்ட்டா அப்ப weight of sweet each child get और चैल्ड के एव्लो वेट पोगोन एप्डी कंडुपिडिक्कणुम डिवाइड पण्णणुम सो 9.55 डिवाइडेड बाय 5 ओके सो डिवाइड पण्णिडलामा सो डिवाइड पण्णुम्बोधु नम्म मूणु कंडीशन पार्त्तोम पोन वीडियो पार्त्तवंगलुक्कु कंडिप्पा इदु पुरियुम फर्स्ट कंडीशन होल नंबरा दान इरुक्कणुम अदान चेक पण्णणुम होल नंबरा इरुंदा मट्टुम दान डिवाइड पण्णणुम डिविशनुक्कु अप्पुरम उल्ल नंबर सोल्रेन सपोज डिविशन के अपरा नंबर डेसिमला नम्बर होल नंबर कन्वेट पड़नों अंत मेतन वीडियो ना सोलें कंपा भी पांग होल नंबर डायरेक्टा अब डिवाइड पड़ा वेदा सो इं ना पड़े सो फाइव वन्स आर फाइव बैलेंस वो फोर नेक्स्ट इत वो फाइव इकें सो इतना डेसिमल के अत नंबर इकाल डेसिमल पेटकन कोशन सो फाइव नाइन्स आर वो फोर्टी फाइव बैलेंस वो जीरो इन मुड़े नेक्स्ट इतना फाइव सो फाइव वन्स आर वो फाइव सो बैलेंस जीरो सो व्हाट इज़ द आंसर आंसर इज ईक्वल टू 1.91 केजी मरदरा ओके क्वेश्चन यूनिट केजी सो क्वेश्चन वो फाइनल केटा हाउ मच विल ईच चाइल्ड गेट अब केटा सो ईच चाइल्ड गेट 1.91 केजी ऑफ स्वीट अब एलाम फाइनल क्लियर उ अंडरस्टैंड निक्रे सिक्स सम डाद नेक्स्ट नम्बर सेवन्थ सम पात्रला वांगे सेवन्थ सम अ वेहिकल कवर्स अ डिस्टेंस ऑफ 76.8 किलोमीटर फॉर 1.2 लिटर ऑफ पेट्रोल हाउ मच डिस्टेंस विल इट कवर फॉर 1 लिटर ऑफ पेट्रोल अब फर्स्ट नम्बर क्वेश्चन वो अंडरस्टैंड पड़ी और वेहिकल वो 76.8 किलोमीटर वो कवर पड़ुद 1.2 लिटर ऑफ पेट्रोल अदा 1.2 लिटर ऑफ पेट्रोल 76.8 किलोमीटर वो ट्रावल पड़ा अब हाउ मच डिस्टेंस विल इट कवर फॉर 1 लिटर ऑफ पेट्रोल अभी कुछ और लिटर ऑफ पेट्रोल एव्लो डिस्टेंस वो कवर पड़ मुझे और लिटर ऑफ पेट्रोल अम्बा पड़नों जस्ट इतने डिवाइड पड़ा दा नम्ब और लिटर के वो एव्लो कैंडपिड़ मुझे करेक्टा पुरीदा उ कॉन्सेप्ट रेड नम्ब जस्ट डिवाइड पड़ा ओके सो नम्बर वो स्टेप्स एलोदेन डिस्टेंस कवर्ड बाय अ व्हीकल इन 1.2 लीटर ऑफ पेट्रोल 76.8 किलोमीटर अब नम्बर कैंडपिड़ चलें डिस्टेंस कवर्ड बाय अ व्हीकल इन 1 लीटर ऑफ पेट्रोल ऑलरेडी नहीं स्मॉलर क्लासेस पढ़चरपीलिया वन टू मेनी कैंडपिड़ सुना मल्टिप्ले पड़ो मेनी टू वन कैंडपिड़ सुना डिवाइड पड़ो अब यापक अपिलो वे कुछ अंजु आपलो वे कटा मल्टिप्ले वन टू मेनी अर आपलो वे कुछ अंजु आपलो अब वन टू मेनी कन्ुंग वन इं फिंग मेनी
அப்போ ஒன் டு மெனிங்கிறத வந்து மல்டிப்ளை பண்ணுவோம். அதுவே வந்து ஃபைவ் ஆப்பிளோட ரேட் கொடுத்துட்டு ஈச் ஆப்பிளோட ரேட் ஒன் ஆப்பிளோட ரேட் கேட்டால் என்ன பண்ணுவோம், டிவைட் பண்ணுவோம். இதுதான் மெனி டு ஒன்னுங்கிறது. புரியுதா? படிச்சிருப்பீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஸ்மாலர் கிளாஸஸில். அப்போ டிவைட் பண்ணுவோம். இங்கேயும் அதே தான், மெனி டு ஒன் கேட்குறாங்க. ஒன் லிட்டர் ஆஃப் பெட்ரோல் வேல்யூ கொடுத்துட்டாங்க, ஒரு லிட்டர் அப்போ ஒன் பாயிண்ட் டூ, ஒன்று விட அதிகம் தானே, அப்போ மெனி டு ஒன், அப்போ டிவைட் பண்ணணும். புரியுதா? ஸோ 76.8 டிவைடட் பை 1.2. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்டெப் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா சம் ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம இதை எப்படி டிவைட் பண்ணணும் பாருங்கள். டினாமினேட்டர் வந்து ஹோல் நம்பராக தான் இருக்கணும் அப்படின்னு படித்தோம் இல்லையா போன வீடியோவில். அப்போ இது டெசிமலாக இருக்குது, அப்போ நம்ம ஃபஸ்ட்டு அதை கன்வெர்ட் பண்ணிக்கணும் ஹோல் நம்பராக. எப்படி கன்வெர்ட் பண்ணணும், அதாவது டெசிமலுக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை ஜீரோவால் மல்டிப்ளை நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் பண்ணணும். ஸோ இது டென்னால் பண்ணால் இதையும் டென்னால் தான் பண்ணணும். ஓகே, நான் சொன்னது டினாமினேட்டர் தான். டினாமினேட்டரில் டெசிமலுக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்குது, ஒரு நம்பர். அப்போ அந்த டென்னால் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ நீங்கள் நியூமரேட்டரில் டெசிமலுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்துச்சுன்னு வைங்களேன், ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணக்கூடாது. இதை எதால் பண்ணுறீங்களோ அதே தான் அதையும் பண்ணணும். புரியுதா? டினாமினேட்டர் மட்டும் செக் பண்ணால் போதும். ஸோ மல்டிப்ளை பண்ணால் தான் டெசிமல் வந்து ரைட் சைடில் மூவ் ஆகும், ரிமூவ் ஆகும். ஸோ மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகும், டெசிமல் வந்து ரைட் சைடில் மூவ் ஆகும், ஒரு நம்பர் தள்ளி, ஏன்னா ஒரு ஜீரோ இல்லையா. அப்போ 768 பை இங்கே வந்து இங்கே மூவ் ஆகிடும், அப்போ 12. நியூமரேட்டரில் ரிமூவ் ஆகிடுச்சுன்னா நோ ப்ராப்ளம், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், ஓகே, டினாமினேட்டரில் ரிமூவ் ஆகணும் அவ்வளோதான். இப்போ இது ஹோல் நம்பர் ஆகிடுச்சா, ஸோ ஜஸ்ட் இதை நம்ம டிவைட் பண்ண வேண்டியது தான். ஓகே, ஸோ எப்படி டிவைட் பண்ணணும் நம்ம படித்தோம்னா, இப்போ அதே மாதிரி தான் சேம் ப்ரொசீஜர். எப்படி டிவைட் பண்ணணுமோ அப்படி பண்ணணும். ஸோ எத்தனை டைம் வருது பாருங்கள், 12 எத்தனை டைம் வரும் பாருங்கள், 12 டூஸ் ஆர் 24, 12 த்ரீஸ் ஆர் 36, 12 ஃபோர்ஸ் ஆர் 48, 12 ஃபைவ்ஸ் ஆர் 60, 12 செவன்ஸ் ஆர் எழுதலாமா, எத்தனை டைம் வருது பாருங்கள், 12 செவன்ஸ் ஆர் 7, 2 ஆர் 14, பேலன்ஸ் 1 7, 84 போதும். அப்போ 12 சிக்ஸ் ஆர் தான் வரும். ஸோ 12 சிக்ஸ் ஆர் வந்து 6, 2 ஆர் 12, பேலன்ஸ் 1 6, 72 வருது. 12 சிக்ஸ் ஆர் வந்து 72 வருது. ஸோ 6 மைனஸ் 2 வில் பி 4, நெக்ஸ்ட் வந்து இந்த 8. ஸோ நெக்ஸ்ட் 12 ஒன்ஸ் ஆர் 12, 12 ஃபோர்ஸ் ஆர் வரும் 48. ஸோ வாட் இஸ் த ஆன்சர், ஒரு லிட்டர் ஆஃப் பெட்ரோல் எவ்வளோ கவர் பண்ணோம், 64 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை வந்து கவர் பண்ணுவோம். கண்டிப்பாக யூனிட் வந்து போடணும், ஏன்னா கிலோமீட்டர் தானே கேட்குறாங்க. இப்போ ஃபைனலாக க்வெஷ்சன் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஹவு மச் டிஸ்டன்ஸ் வில் இட் கவர் ஃபார் 1 லிட்டர் ஆஃப் பெட்ரோல் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இப்போ என்ன எழுதலாம் ஃபைனலாக, 64 கிலோமீட்டர் வில் பி கவர்டு ஃபார் 1 லிட்டர் ஆஃப் பெட்ரோல். இது எழுதணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் இப்படியே கூட ஸ்டாப் பண்ணிடலாம், இருந்தாலும் சும்மா நம்ம எழுதுவோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம இப்போ 8th சம்க்கு போயிடலாம். இது நல்லா உங்களுக்கு கிளியராக புரியணும்னா போன வீடியோவை பார்க்க மறந்துடாதீங்க, 1-5 சம்ஸ் 1.4ல். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் 8th சம் பார்த்துடலாம் வாங்க. காஸ்ட் ஆஃப் லெவலிங் அ லேண்ட் அட் த ரேட் ஆஃப் 15.50 ஸ்கொயர் ஃபீட் இஸ் ரூபீஸ் 10,075. ஃபைண்ட் த ஏரியா ஆஃப் த லேண்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம க்வெஸ்சன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவோம். காஸ்ட் ஆஃப் லெவலிங் அ லேண்ட் அட் த ரேட் ஆஃப் ருபீஸ் 15.50 ஸ்கொயர் ஃபீட் இஸ் ருபீஸ் 10,075 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இது நம்ம வந்து போட்டிருக்கோம் ஆல்ரெடி பெரிமீட்டர் அண்ட் ஏரியா கண்டுபிடிக்கும் போது, அந்த மாதிரி தான் இது. பார்க்கலாம், ஒரு லேண்டை வந்து லெவல் பண்ணுறதுக்கு காஸ்ட் எவ்வளோ ஆகுதுன்னா டோட்டல் காஸ்ட்டு தான் இது. அப்போ இது என்னது, அது என்னதுன்னா 15.50 பர் ஸ்கொயர் ஃபீட். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 15.50 வீதத்தில் டோட்டலாக அந்த லேண்டை வந்து லெவல் பண்ணுறதுக்கு 10,075 ருபீஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த க்வெஸ்சனோட மீனிங் புரியுதா? இது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 15.50 ரூபா, டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 10,075. அப்போ என்ன கேட்குறாங்க க்வெஸ்சனில், ஃபைண்ட் த ஏரியா ஆஃப் த லேண்ட், அந்த லேண்ட் வந்து எவ்வளோ ஏரியாவில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணணும், ஜஸ்ட் இதில் எடுத்து டிவைட் பண்ணணும் தான். நான் இதை எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் நம்ம ஏரியா கண்டுபிடிக்கும் போதெல்லாம் நம்ம ஒரு 1.3 போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஏரியா கண்டுபிடிச்சிட்டு காஸ்ட் ஆஃப் லெவலிங் த கிரவுண்ட், லெவலிங் த லேண்ட் கண்டுபிடிப்போம், ஞாபகம் இருக்கா?
So area vayum and the square feet per square feet ku per square meter ku evlo value kuduthirukangalo evlo cost kuduthirukangalo adu rendu thiyum multiply pannala inga total cost kedaikum inga appadi opposite ah kuduthirukanga total cost kuduthitaanga or square feet ku evlo nu kuduthitaanga area kandupidikka solirukanga appo just idu rendu thiyum divide panna kedachirum okay so nama vandu ipa step ezhudiralam total cost of leveling a land vandu 10075 nu kuduthirukanga cost of leveling per square feet 15.50 nu kuduthirukanga appa nama illa enna kekkranga the area of the land dhaan kekkranga appo just idu rendathiyum divide panna podum okay so 10075 ayum divided by 15.50 ayum pannanum ओके वो 15.50 इला 15.5 एलिक्ला ओके 15.50 नाम अब जस्ट इत रही डिवाइड पड़नों अद्क नम्बर डिनोमीटर चेक पड़नों डिनोमीटर वो डेसिमल नाम कंपा रिमूव पड़ी तक आगण रिमूव नाम इत रिड पड़ा सो अदुक्कु डिनोमीटर चेक पण्णनुम डिनोमीटर वंदु डेसिमल ला इरुक्कु इल्लैया सो अदुक्कु डेसिमल ला रिमूव पण्णनुम सो 10075 बाय 15.50 करेक्टा अप्पो नम्ब इंद डेसिमल वंदु रिमूव पण्रदुक्कु एन्ना पण्णनुम डेसिमल क्कु अप्पुरम रेंडु जीरो रेंडु नंबर इरुक्कु सो अदनाल 100 आल पण्णनुम सो 100 आल कीलेयुम मेलेयुम पण्णनुम इल्लैना नींग इदे इंग 15.5 नु कूड एझुदिक्कलाम एन्ना डेसिमल क्कु अप्पुरम उल्ल जीरो क्कु वैल्यू इल्लैया இப்படியும் எழுதலாம் நோ ப்ராப்ளம் ஓகே சோ இப்போ எப்படி மல்டிப்ளை பண்ணோம் இத சோ 100750 ஞாபகம் இருக்கு இந்த மல்டிப்ளிகேஷன் பை இப்போ இந்த ரெண்டத்தையும் எப்படி மல்டிப்ளை பண்ணனும் டெசிமல் வந்து ரைட் சைடுல மூவ் பண்ணனும் ரெண்டு டிஜிட் தள்ளி சோ என்ன வரும் 1550 ஓகே இப்போ இந்த ரெண்டத்தையும் டிவைட் பண்ணலாம் இல்லனா just கேன்சல் கூட பண்ணலாம் சோ 00 கேன்சல் ஆகுது நெக்ஸ்ட் வந்து இந்த ரெண்டும் 5 டேபிள்ல கேன்சல் ஆகுது இல்லையா 10000 இங்க எழுதுற பாருங்க 10075 ஓ 155 वो फाइव टेबल कैनसल आगोलिया कैनसल पड़ा यस एपी कैनसल पड़े पांग फ्री आर 15 फाइव वन आर फाइव इलेना डिवेड सेम आंसर वो इं कैनसल पड़ेटा चिन्ह नंबर वो अल कैनसल पड़े ओके फाइव टू आर टेन जीरो जीरो नेक्स्ट सेवन वो फाइव वन आर फाइव वो बैलेंस वो 225 फाइव फाइव आर 25 सो 2015 वा इन जीरो मिस् पड़े सारी इंजो जीरो ना अगेन चल रहा पांग इंजीरो ना मिस् पड़े फाइव टू आर टेन नेक्स्ट जीरो जीरो वराद जीरो अब नेक्स्ट सेवन फाइव वन आर फाइव बैलेंस वो 225 फाइव फाइव आर 25 अंत जीरो अब इंडत जस्ट डिवाइड पड़ा ओके 20,150 31 डिवेड पड़ेल टू एड़क नंबर 20 एड़ता नंबर सो 201 वो 31 और 6 ट्रे पड़ी पाकलामा सो 6 1s are 6 6 3s are 18 सो करेक्टा दा वरुन निक्रें सो बैलेंस एना वरो 14 15 वरुमा 1 2 3 4 5 6 15 वरो नेक्स्ट इंद 5 अब पोट्टुक्कलाम तो 155 वो 31 टेबल और 5s are 5 5s are 5 5 3s are 15 करेक्टा दा वरुदु सो इदुक्कु अप्पुरम नंबर इल्ल सो इदु जीरो बैलेंस इरुक्कदनाल अप्पडी इंगा पोट्टुक्कलाम सो व्हाट इज द आंसर एव्लो कॉस्ट वरुदु पारुंग एरिया दा केट्टिरुक्कांग ओके एन्न एरिया केट्टदनाल यूनिट एन्न पोडुन्नु पारुंग இங்க வந்து per square feet கொடுத்திருக்காங்க அப்ப ஏரியாவும் square feet தான் so what is the answer 650 square feet புரியதா so உங்களுக்கு clear-ஆ நல்லா clear-ஆ இந்த சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நினைக்கிறேன் okay it's clear so answer வந்து 650 square feet okay सो फाइनला क्वेश्चन केटा वाट इज द एरिया ऑफ द लैंड केटा सो नम्बर एल एरिया ऑफ द लैंड विच इज ईक्वल टू 650 स्क्वायर फीट ओके सम ना उ क्लियर अंडरस्टैंड आयर को नेक्स्ट वो नम्बर नाइन्थ सम पातला नाइन्थ सम पारेंगे द कॉस्ट ऑफ 28 बुक्स आर रुपीस 1506.4 Find the cost of one book அப்படினு கேட்டிருக்காங்க
Very simple. 28 book oda cost kettaanga. One book oda cost sorry 28 books oda cost vandu kuduttaanga. One book oda cost vandu kekkraanga. Appa nama enna pananum? Many to one thana idu. Appa divide pananum. Idu rendu divide panna one book oda cost vandu nammalku kedachirum. Okay? So nama steps eduthi potralam vaanga. First cost of 28 books vandu 1506.4 kuduttaanga. So nama adha ezhudhirken steps la. So cost of one book கேட்டதனால நாம என்ன பண்ணோம் just divide பண்ணோம் 1506.4 divided by 28 இப்போ நாம என்ன பண்ணோம் பாருங்க denominator வந்து ஹோல் நம்பரா தான் இருக்கு decimal இல்ல அப்ப நம்ம just அப்படியே divide பண்ண வேண்டியதுதான் 28 டேபிளால divide பண்ணுவோம் இப்போ வந்து 1 எடுக்கறேன் இதோட கம்மி நம்பர் 15 எடுக்கறேன் இதோட கம்மி நம்பர் so 150 தான் எடுத்தாகணும் So 150 வந்து 28 எத்தனை டைம் வரும் பார்க்கணும் சோ ஒவ்வொண்ணா போட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்க சோ இந்த மாதிரி 28 into 4 ஃபர்ஸ்ட் போட்டு பாருங்க சோ 8 4s are 32 2 balance 3 4 2s are 8 8 plus 3 will be 10 11 11 சோ 112 வருது சோ நெக்ஸ்ட் இப்போ 28 into 5 ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதோட நியர் நம்பரா வரணும் இல்லையா 150 க்கு சோ 8 5s are 40 0 balance 4 5 2s are 10 10 plus 4 will be 14 சோ 140 சோ இதோட நியரா தான் இருக்கு சோ நெக்ஸ்ட் 6 ஆல போட்டா 140 ஓட 28 ஆட் பண்ணா அதிகமாக போகும் 168 இதோட அதிகமாக போகும் இப்போ 5 தான் சூட்டபிளாக இருக்கும் ஸோ 140 ஸோ மைனஸ் பண்ணால் பேலன்ஸ் 10 நெக்ஸ்ட் வந்து 6 இருக்கிறேன் ஸோ இப்போ 106ங்கும் போது 4 டைமே 112 வந்துச்சு அப்போ கண்டிப்பாக 3 டைம்ஸ் இதை விட கம்மியான டைம்ஸ் தான் வரும் ஸோ 8 3s ஆர் 24 பேலன்ஸ் 4 பேலன்ஸ் 3 3 2s ஆர் 6 7 8 9 ஸோ 94 கரெக்டாக இருக்கும் ஸோ மைனஸ் பண்ணால் 12 வருமா எஸ் நெக்ஸ்ட் வந்து இந்த 4 போடுறேன் ஸோ 53 இப்போ டெசிமலுக்கு அப்புறம் உள்ள நம்பர் எடுத்தனால பாயிண்ட் எழுதிக்கிறேன் ஸோ 124 வந்து எத்தனை டைம் வரும்னு பார்க்கணும் நம்ம சாரி நம்ம இங்கே மிஸ்டேக் பண்ணிட்டோம் பாருங்கள் இது உங்கள் வந்து 28 த்ரீஸ் ஆர் வந்து 84 தான் வரும் சாரி 84 ஸோ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 22 வரும் ஸோ நெக்ஸ்ட் இந்த 4 இறக்கியிருக்கேன் வேறு எதுவுமே சேஞ்ச் ஆகல இது மட்டும்தான் ஓகே ஸோ டெசிமலுக்கு அப்புறம் உள்ள பாயிண்ட் இறக்கிறதுனால டெசிமல் வச்சாச்சு இப்போ 224 வந்து 28 டேபிளில் எத்தனை டைம் வருதுன்னு பார்க்கணும் ஒரு 28 இன்ட்டு இந்த 5 விட அதிகமாக தான் போட்டாகணும் ஒரு 8 போட்டு பார்ப்போமா 8 8 சார் வந்து 64 4 பேலன்ஸ் 6 8 டூ சார் 16 16 ப்ளஸ் 6 ஓகே 224 வந்துடுச்சு 8 சார் எஸ் ஸோ வாட் இஸ் த காஸ்ட் ஆஃப் ஒன் புக் வந்து ருப்பீஸ் ருப்பீஸ் போடணும் கண்டிப்பாக ஏன்னா காஸ்ட் தான் சொல்லியிருக்காங்க 53.8 ஸோ இது 53.8னா ஒன்றும் இல்லை 80 பைஸ்னு இருக்கும் 8 பைஸில் 80 பைஸ் 8 பைஸில் 08ன்னு போடுவோம் இல்லையா அது பைஸ் ஸோ அது கேர்ஃபுல்லாக இருக்கும் எழுதும் போது ஸோ ஒரு 0 கண்டிப்பாக நம்ம போடணும் 80 பைஸ் ஸோ ஃபைனலாக எடுத்து எழுதிடலாம் காஸ்ட் ஆஃப் ஒன் புக் விச் இஸ் ஈக்குவல் டு ருபீஸ் 53.80 ஓகே இப்போ நீங்கள் இந்த 0 போடலன்னா 8ங்கிற மீனிங் ஆகிடும் அப்போ 8 பைஸ் 8 பைஸ் வந்து நம்ம எப்படி எழுதுவோம் 08ன்னு தான் எழுதுவோம் புரியுதா ஸோ இது வந்து 80 பைஸ் ஓகே ஸோ உங்களுக்கு இந்த 9th சம் நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் நம்ம 10th சம் பார்த்துடலாம் வாங்க 10th சம் த ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் இஸ் 40.376 ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் அப்படின்னா என்னது மல்டிப்ளிகேஷன் ஆஃப் டூ நம்பர்ஸ் ஸோ ஏதோ ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் இது வருது ஓகே ஒன் நம்பர் இஸ் 14.42 அதில் ஒன் நம்பர் கொடுத்துட்டாங்க ஃபைண்ட் த அதர் நம்பர் அப்போது இதோட எதை மல்டிப்ளை பண்ணால் இது வரும் கரெக்டாக இப்போ ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர் வந்து 6ன்னு கொடுத்துருக்காங்க அதில் ஒன் நம்பர் வந்து 2ன்னு கொடுத்துட்டாங்க ஃபைண்ட் த அதர் நம்பர் என்ன பண்ணுவோம் 2வோட எதை மல்டிப்ளை பண்ணால் 6 வரும் 2 3s are 6 இது வந்து சின்ன நம்பர் இருக்கிறதுனால நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இப்போ 14வோட எதை மல்டிப்ளை பண்ணால் இது வரும்னு கண்டுபிடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தானே அப்போது ஃபஸ்ட்டு இந்த 3 எப்படி வந்துச்சு நம்ம திங்க் பண்ணணும் எப்படி வந்துச்சு இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணதுனால தான் வந்துச்சு கரெக்டாக ஸோ இந்த மாதிரி டைரெக்டாகவும் போடலாம் ஸோ இதையும் இதையும் டிவைட் பண்ண ஆன்சர் வந்துடும் இல்லைனா நம்ம அல்ஜீப்ரிக் ஈக்குவேஷன் ஃபார்ம்லேயும் போடலாம் அதுவும் நான் சொல்லித்தரேன் ஸோ இந்த டைரக்ட் மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா இந்த இடத்து டிவைட் பண்ண ஆன்சர் வந்துடும் ஸோ நான் அல்ஜீப்ரிக் மெத்தட் ஃபார்மும் சொல்லித்தரேன் பாருங்கள் என்ன கொஸ்டனில் கொடுத்துருக்காங்கன்னா ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் வந்து 40.376 கொடுத்துருக்காங்க அதில் ஒன் நம்பர் வந்து 14.42 கொடுத்துட்டாங்க அதர் நம்பர் என்னன்னு கேட்குறாங்க ஓகே நவ் இப்போ என்னது ஒன் நம்பர் இன்டூ அதர் நம்பர்
அதாவது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் தான் 40.376 வரும்னு அர்த்தம். ஸோ நம்ம அதர் நம்பர் வந்து ரொம்ப பெருசாக இருக்குல்ல, அதனால் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ஒன் நம்பர் வந்து 14.42, அதர் நம்பர் வந்து நான் எக்ஸ்னு எடுத்திருக்கேன், விச் இஸ் ஈக்குவல் டு 40.376. இது வந்து அல்ஜெபிக் ஈக்குவேஷன் மெத்தட். ஓகே, நான் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போவோமா? ஸோ 14.42 லெஃப்ட் ஹேண்ட் ஈக்குவல் டு இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து மல்டிப்ளிகேஷனில் இருக்கும் போது ஈக்குவல் டுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் போகும்போது டிவைட் ஆகும். இதெல்லாம் தெரியும் இல்லையா உங்களுக்கு, ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ஸோ 40.36 டிவைடட் பை 14.42. கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் ஜஸ்ட் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு அதர் நம்பர் எக்ஸ் கிடச்சிரும். ஓகே, ஸோ இது ரெண்டுத்தையும் எப்படி டிவைட் பண்ணோம், டிவைட் பண்ணுற டினாமினேட்டர் வந்து டெசிமலில் இருக்கிறதுனால நம்ம டெசிமலை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். 40.376 டிவைடட் பை 14.42. அப்போ டெசிமலை ரிமூவ் பண்ணணும்னா மல்டிப்ளை பண்ணணும். எந்த நம்பராலனா டெசிமலுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்கிறதுனால 100 மல்டிப்ளை பண்ணணும். டினாமினேட்டரை மட்டும்தான் பார்க்கணும், நியூமரேட்டரில் வந்து டெசிமலுக்கு அப்புறம் 3 நம்பர் இருக்குது. ஸோ 1000 மல்டிப்ளை பண்ணணும்னு பண்ணக்கூடாது, சேம் நம்பரால் தான் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ டெசிமல் வந்து ரிமூவ் பண்ணணுன்னா மல்டிப்ளை பண்ணும்போது ரைட் சைடில் மூவ் ஆகும் டெசிமல் ரெண்டு நம்பர் தள்ளி. அப்போ என்ன வரும், 4037.6 பாயிண்ட் வந்து இங்கே வந்துருச்சு. அதே மாதிரி டெசிமல் வந்து ரெண்டு நம்பர் தள்ளி ரைட் சைடில் மூவ் ஆகும். டிவைட் பண்ணும்போது டெசிமல் வந்து லெஃப்ட் சைடில் மூவ் ஆகுது இல்லையா, போன வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, ஸோ 4042. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம டிவைட் பண்ணணும், இங்கே டிவைட் பண்ணலாம். ஸோ 4037.6 1442. இப்போ இதை கண்டிப்பாக டிவைட் பண்ணி தான் ஆகணும். 1442 டேபிளால் நம்ம டிவைட் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் டேபிள்னால் பெருசாக 1442 டேபிள்லாம் படிக்கணும்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு நம்பராக போட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இங்கே மல்டிப்ளை பண்ணி பார்க்குறேன். ஸோ 1442 இன்ட்டு ஒன் சார் வந்து இதை 1442 வரும், அது தெரியும். 2 எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், 4037 வரணும் இல்லை அதை விட கம்மியாக வரும். 2 2 4, 4 2 8, 4 2 8, 2 1 2. இப்போ ஒரு 3 போட்டு பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு. எல்லாத்தையும் போட்டு ஒரு ஒரு இது வர நியராக வர வரைக்கும் போடணும். 3 2 6, 4 3 12, 2 1, 4 3 12, 13 1, 3 1 3, 4. இப்போ பாருங்கள், 2 வந்து இவ்வளோ வந்திருக்கு, 3 இவ்வளோ வந்திருக்கு. ஸோ நம்ம இதை எடுக்க முடியாது, ஏன்னா இதோட அதிகமான நம்பர் இல்லையா, அப்போ இதுதான் எடுத்தாகணும். ஸோ 2 வந்து 2884. ஸோ பேலன்ஸ் வந்து 7 - 4, 3, இங்கே வந்து 13, 3, 4, 5, 6, 7, 8, பேலன்ஸ் 5, இங்கே என்ன வரும், 9, இங்கே 3, 9 - 8, 1, 3 - 2, 1. ஸோ உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணோம், இந்த 6 இறக்கணும். ஓகே, இப்போ நம்ம டெசிமலுக்கு அடுத்து உள்ள டெசிமலுக்கு பக்கத்தில் உள்ள நம்பர் எடுத்துருக்கிறதுனால நம்ம டினாமினேட்டரில் கோஎஃபிஷியன்ட்ல வந்து டெசிமல் வைக்கணுமா? ஸோ அதை வந்து மறந்துடாதீங்க. ஸோ டெசிமல் வச்சாச்சு, இப்போ இந்த நம்பர் வர வரைக்கும் மல்டிப்ளை வரணும். ஸோ 1442 இன்டு பெரிய நம்பரால் பண்ணலாம், ஒரு 7 பண்ணலாம். 7 2 14, பேலன்ஸ் 1, 7 4 20, 28 + 1, 29, 7 4 28, 28 30, 0 பேலன்ஸ் 3, 7 1 7, 10,094 வருது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் நம்பரும் நம்ம போட்டு பார்த்துடலாம். இன்ட்டு 8 8 2 16, 8 4 32, 35, 8 4 32, சாரி 8 4 32, 32 + 1 will be 33. ஸோ 3 பேலன்ஸ் 3, 8 4 32, 32 + 3 will be 35. 8 1 8, 8 + 3 will be 11. ஏ எக்ஸாக்ட் நம்பர் வந்துருச்சு. அப்போ 8 வந்து 11,536, ரிமைண்டர் 0 ஆயிடுச்சு. ஸோ வாட் இஸ் த ஆன்சர், ஆன்சர் இஸ் 2.8. தேர் ஃபோர் த அதர் நம்பர் இஸ் ஈக்குவல் டு 2.8. தட்ஸ் ஆல், வெரி சிம்பிளாக முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் நம்ம இப்போ 10 பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து இதில் உள்ள ஒரு அப்ஜெக்டிவ் டைப் க்வெஷ்சன்ஸ் 3 இருக்குது, அதையும் பார்த்துடலாம். 11th சம், 5.6 டிவைடட் பை 0.5 இஸ் ஈக்குவல் டு டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டிவைட்னாலே ஃபஸ்ட் நம்ம டினாமினேட்டர் செக் பண்ணால் தான், டிவிஷனுக்கு அடுத்த உள்ள நம்பர் செக் பண்ணணும். டிவைட்க்கு அடுத்த உள்ள நம்பர் வந்து டெசிமலாக இருக்கக்கூடாது, ஹோல் நம்பராக மட்டும்தான் இருக்கணும். ஹோல் நம்பராக இல்லைன்னா அதை வந்து நம்ம ஹோல் நம்பராக மாற்றணும். எப்படி நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஸோ நம்ம ஒரு நோட்டில் போட்டுடலாம்.
So first 5.06 by 0.5. So idha vandu whole number ah maathrona decimal ku appra oru number irukadunala 10. Ten number irundha 100, moon number irundha 1000. So indha denominator la indha number ala multiply pandromo same number ah numerator alayum pannanum. போன வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, ஸோ இங்கே என்ன வரும், 56/5. ஸோ மல்டிப்ளை பண்ணும்போது தெரியும் இல்லையா, மல்டிப்பிள் பை 10 பண்ணால் டெசிமல் வந்து ஒரு நம்பர் தள்ளி மூவ் ஆகும் ரைட் சைடில், டெசிமல் வந்து ஒரு நம்பர் தள்ளி ரைட் சைடில் மூவ் ஆகும். ஸோ இப்போ டிவைட் பண்ணிடலாமா, 56/5. ஸோ 5 1s are 5, 0 6 போடுறேன். ஸோ 5 1s are 5, பேலன்ஸ் 1. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்பர் இல்லை இறக்கிறதுக்கு, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணோன்னா டாட் வச்சு ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். இப்போ டெசிமல் வச்சுட்டா ஒரு ஒரு இங்கேயும் டெசிமல் வச்சுக்கோங்க, ஒரு ஒரு டிஜிட்லேயும் ஒரு ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ 5 2s are 10. ஸோ வாட் இஸ் த கரெக்ட் ஆன்சர், 11.2 இஸ் த ஆன்சர். ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, எஸ் 4th subdivision இஸ் த கரெக்ட் ஆன்சர். ஓகே, ஸோ இது உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இந்த 11th sum உங்களுக்கு இறக்க நம்பர் இதுன்னா டெசிமல் வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் ஒரு ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே கிளியர். நெக்ஸ்ட் இப்போ நம்ம 12th sum பார்த்துடலாம். 2.01/0.03 இஸ் ஈக்குவல் டு டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான், டினாமினேட்டர் வந்து டெசிமலில் இருக்குது, ஸோ அதை ஃபஸ்ட் நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கு டெசிமலுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்கிறதுனால 100 மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ 2.01/0.03, ஸோ மல்டிப்ளை பண்ண போகிறோம். இந்த டெசிமல் ரிமூவ் ஆகணும்னா 100, ஸோ சேம் நம்பரால் இங்கேயும் பண்ணுறேன். ஸோ 100 மல்டிப்ளை பண்ணும்போது டெசிமல் வந்து ரைட் சைடில் 2 digit தள்ளி மூவ் ஆகும். அப்போ என்ன வரும், 201/ இங்கே என்ன வரும், 3. இப்போ ரெண்டத்தையும் டிவைட் பண்ணிடலாம், 201/3. 6 3s are 18. ஓகே, பேலன்ஸ் வந்து 2 21. நெக்ஸ்ட்டு 7 3 7s are 21. ஸோ வாட் இஸ் த ஆன்சர், ஆன்சர் இஸ் 67. ஓ, ஸோ ஆன்சர் வந்து நம்மளுக்கு 67 வந்திருக்கு. பட் ஆப்ஷனில் அந்த மாதிரி 67 இல்லைன்னு பார்த்து பயந்துடாதீங்க, இதுதான் கரெக்ட் ஆன்சர். 67 இஸ் நத்திங் பட் 67.0. 67.0 என்னது, 67 தான். இது உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம 13th sum பார்த்துடலாம். 0.05/0.5. ஸோ சேம் அதே மாதிரி தான், டினாமினேட்டர் வந்து ஃபஸ்ட் நம்ம ஹோல் நம்பராக மாற்றணும், டெசிமலாக இருக்குது, ஸோ மாற்றிடலாம். ஸோ 0.05/0.5. ஸோ டெனாமினேட்டில் வந்து டெசிமலுக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்கிறதுனால 10 பண்ணணும். ஸோ சேம் 10 இங்கேயும் பண்ணணும். ஸோ பண்ணால் என்ன வரும், டெசிமலுக்கு அப் வந்து ஒரு டிஜிட் தள்ளி ரைட் சைடில் மூவ் ஆகும். ஸோ 0.05 கரெக்டாக, டெசிமல் வந்து இங்கே ரிமூவ் ஆகிடுச்சு, மூவ் ஆகிடுச்சு, ரிமூவ் ஆகல மூவ் ஆகிடுச்சு. அப்போ இங்கே என்ன வரும், 5. இதோட மீனிங் என்னது, 0.5 தான், 0.5/5 தான் அர்த்தம். ஓகே, இப்போ நம்ம இதை டிவைட் பண்ணிடலாம், 0.515. ஸோ ஃபஸ்ட்டு 0s are 0 தான், ஸோ பேலன்ஸ் 0. நெக்ஸ்ட் இந்த 5 இறக்க போகிறேன். ஸோ டெசிமலுக்கு அடுத்த நம்பர் இருக்கிறதுனால டெசிமல் வச்சுக்கணும், 5 1s are 5. ஸோ பேலன்ஸ் வந்து 0. ஸோ வாட் இஸ் த ஆன்சர், ஆன்சர் இஸ் 0.1 இஸ் த கரெக்ட் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் 2 இஸ் த கரெக்ட் ஆன்சர். ஓகே, ஸோ அப்புறம் தான் இந்த வீடியோவில் நம்ம 1.4 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம 1.5 எக்ஸைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பாய் ஸ்டூடெண்ட்ஸ்.